அண்ணன் இந்த ஊருக்கே அமைச்சர். உனக்காக எம்பட்டு பெரிய மனுஷங்க எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க. இவ்வளவு பெரிய மனுஷியா இருக்கியே, வயசுக்கு தகுந்த மாதிரியான காரியத்தை எல்லாம் பண்ற நீ பண்ணதுக்கு இங்க வந்தவங்க எல்லாம் கேவலமா பாத்துட்டு போறாங்க. ஒட்டுமொத்த குடும்பத்தையே அசிங்கப்படுத்திட்டல நீ. அத்தை, இந்த குடும்பத்துக்கே வழிகாட்டி நீங்க தான் எங்களுக்கு முன்னு உதாரணமா இருக்கீங்கன்னு சொல்லி உங்களை பார்த்து நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க கூடாது அத்தை. அது மட்டும் இல்லாம பிடிக்கலன்னு சொல்லி 2 பேரும் பிரிஞ்சு வாழ்றவங்கள வற்புறுத்தி வாழ வைக்க முடியாது அத்தை. நீங்க என்னதான் உங்க ஆத்மா சாந்தி அடையணும் அது இதுன்னு சொல்லி அவங்க 2 பேரையும் உங்க பணத்து முன்னாடி சத்தியம் பண்ண வச்சாலும் நாளைக்கு ஒண்ணு மண்ணா சேர்ந்து வாழ போறது அவங்க தானே. அப்புறம் அவங்க தானே ஒவ்வொரு நாளும் நரகத்துல வாழ்ற மாதிரி வாழ வேண்டியது இருக்கும். இன்னும் எத்தனை யுகம் வேணாலும் ஆகட்டும். இவ வயித்துல உள்ள இருக்கு நீ ஏமாத்த காயும் சேது மனசுல ஆறிடுமா? இல்ல 4 அடி அடிச்சா கூட ஆறிடும் அத்தை. ஆனா வார்த்தையால சொன்ன சொல்லு மட்டும் என்னைக்குமே ஆறாத அத்தை. உன் மேல எம்பிட்டு பாசம் வச்சிருக்கணும் உனக்கே தெரியும்ல. எங்க பாசத்தோட இப்படிதான் விளையாடுவே நீ. ஏன்பா சேது, உங்க அப்பா தான் ஆத்மா சாந்தி அடையணுங்கிறதுக்காக ஏதோ உறுதிமொழி எல்லாம் எடுத்தியே, அத உங்க அப்பா தான் முன்னாடி நிறைவேற்ற போறியா இல்ல அந்த கடுதாசிய கிழிச்சு போட போறியா? நீ ஆசைப்பட்டது நிறைவேறலனா உன் ஆத்மா சாந்தி அடையாதுன்னு அதுல எழுதியிருந்த ஒரே காரணத்துக்காக தான் இவ பண்ணதையெல்லாம் மறந்துட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு இவ கூட வாழ சம்மதம்னு சொன்னேன். மத்தபடி இவ கூட வாழ்றத என்னால ஒரு நொடி கூட யாரும் அம்பிட்டு கஷ்டப்பட்டு நிக்க சொன்னா அப்பதான் பேசாம சொல்லிட்டேன். என்ன பார்த்ததுனாலதான் அவ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்கா. அதை நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? போடின்றல மன்னிச்சிருங்க அம்மாச்சி. நான் சுயமரியாதையை இழந்துட்டு இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க விரும்பல. நான் எங்க அப்பா எங்க அம்மா எல்லாம் நிறைய தப்பு பண்ணிருக்கோம் தான். ஆனா அதுக்கு நான் எத்தனையோ தடவை மன்னிப்பும் கேட்டிருக்கேன். அதையும் மீறி எங்களை இப்படி மரியாதை இல்லாம நடத்துறாங்கன்னா என்னால இங்க இருக்க முடியாது. நான் வரேன் அம்மாச்சி. தமிழ் என்னை மன்னிச்சிருங்க அம்மாச்சி. போலாம் வா.